MVM Crackers in Thunder Flash Diwali sale. MVM Crackers in Thunder Flash Diwali sale 2024. Sarbur Saravedi family box 1500. Damal Dumil Vanavedi family box 2500. Dum Dum Damal family box 3000. Thunder Blaster Thala Diwali family box 3500. ரூபாய் 10,000 மதிப்புள்ள 70 வகையான பட்டாசுகள் கொண்ட பிளாக் பஸ்டர் ஃபேமிலி பேக் வெறும் 5,000 மட்டும். இதில் உங்களுக்கு விருப்பமான ஃபேமிலி பாக்ஸை செப்டம்பர் 15க்குள்ள புக் பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள பேப்பர் ஷாட், ரெயின்போ பேப்பர் ஷாட், ஸ்னோஃபால், மணி பேங்க், எக்கோ ஷாட்ஸ் இந்த 5 வகையான ஃபேன்சி ஷாட்ஸும் முற்றிலும் ஃப்ரீ. 3000 ரூபாய் மதிப்புள்ள 40 வகையான பட்டாசுகள் கொண்ட சர்பூர் சரவெடி ஃபேமிலி பாக்ஸ் வெறும் 1500 மட்டும். சர்பூர் சரவெடி ஃபேமிலி பாக்ஸோட அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாமா? டிஸ்கோ வீல், ஹெலிகாப்டர், 10 cm கலர் ஸ்பார்க்கிள்ஸ், 12 cm எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸ், 100 டிஜிட்டல் வாலா, பிஜ்லி, கார்ட்டூன், டீலக்ஸ் புல்லட், கிரவுண்ட் சக்ரா பிக், செல்ஃபி ஸ்டிக், 10 cm எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸ், digital chorsa, popcorn, mini bullet, twinkling star, electric stone, color shower, butterfly, bambaram, sky shots, 7 shots, echo sound, paper shot, kuruvi, lakshmi, 4-inch lakshmi, 888 bomb, 555 bomb, 7 cm color sparkles, 7 cm electric sparkles, flower pot big, color shower, photo flash, kids money bank, magic bomb, snow bomb, baby rocket, super deluxe matchbox, aerial out, 1-inch shorta fancy pipe. இதில் உங்களுக்கு விருப்பமான ஃபேமிலி பாக்ஸை செப்டம்பர் 15க்குள்ள புக் பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள பேப்பர் ஷாட், ரெயின்போ பேப்பர் ஷாட், ஸ்னோஃபால், மணி பேங்க், எக்கோ ஷாட்ஸ் இந்த 5 வகையான ஃபேன்சி ஷாட்ஸும் முற்றிலும் ஃப்ரீ. நம்ம வீட்டு ரெகட் பாய்ஸ் நாட்டி கேர்ள்ஸ்க்காக டமால் டுமில் வானவெடி ஃபேமிலி பாக்ஸ் அன்பாக்சிங் பார்த்துக்கலாமா? டிஸ்கோ வீல் ஒரு பாக்ஸ், இதில் 5 பீஸ் வரும். 12 cm எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், 10 cm கலர் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், 10 cm எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், 100 டிஜிட்டல் வாலா 1, 2 inch ஃபேன்சி பைப் 1, பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ், இதில் 5 பீஸ் இருக்கும். 1.5 அடி ட்விங்க்லிங் ஸ்டார் 2 பாக்ஸ், ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். 4.5 அடி ட்விங்க்லிங் ஸ்டார் ஒரு பாக்ஸ், பெரிய சங்கு சக்கரம் ஒரு பாக்ஸ், ஃப்ளவர் பாட் பிக் ஒரு பாக்ஸ், 10 cm கலர் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், கார்ட்டூன் ஒரு பாக்ஸ், செல்ஃபி ஸ்டிக் ஒரு பாக்ஸ், பம்பரம் ஒரு பாக்ஸ், இதில் 5 பீஸ் வரும். ஏரியல் அவுட் ஒரு பாக்ஸ் 5 பீஸ் வரும். பேபி ராக்கெட் 1 10 பீஸ் இருக்கும். சோட்டா ஃபேன்சி பைப் 1, ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ், இதில் 5 பீஸ் இருக்கும். பாம் ராக்கெட் ஒரு பாக்ஸ் 10 பீஸ் இருக்கும். மேஜிக் பாம் ஒரு பாக்ஸ், இதில் 5 பீஸ் வரும். பேப்பர் பாம் ஒரு பாக்ஸ், இதில் 5 பீஸ் வரும். டீலக்ஸ் புல்லட் ஒரு பாக்ஸ், இதில் 10 பீஸ் இருக்கும். மினி புல்லட் ஒரு பாக்ஸ், இதில் 10 பீஸ் இருக்கும். எலக்ட்ரிக் ஸ்டோன் 2 பாக்ஸ், ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். 3.5 inch லக்ஷ்மி வெடி 5 பேக்கெட். மிலிட்ரி பாம் ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும். ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும். பாப்கார்ன் ஒரு பாக்ஸ் 10 பீஸ் வரும். சக்கரம் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் 10 பீஸ் இருக்கும். 888 பாம் ஒரு பாக்ஸ் 5 பீஸ் வரும். 7 cm கலர் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். 7 cm எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், டிஜிட்டல் சோர்ஸா 2 பேக்கெட், 555 பாம் ஒரு பேக்கெட் 5 பீஸ் இருக்கும். குருவி வெடி 5 பேக்கெட், ஒரு பேக்கெட்டில் 5 பீஸ் இருக்கும். 4 inch லக்ஷ்மி வெடி 5 பேக்கெட், ஒரு பேக்கெட்டில் 5 பீஸ் இருக்கும். ரெட் பிஜ்லி 2 பேக்கெட், ஸ்ட்ரைப்டு பிஜ்லி 2 பேக்கெட், ஸ்னோ பாம் ஒரு பாக்ஸ், ஸ்கை ஷாட் ஒரு பாக்ஸ், ஒரு பாக்ஸில் 5 பீஸ் வரும். 7 ஷாட் ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் 10 பீஸ் வரும். மணி பாம் ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும். ஃபாக்ஸ் ஸ்டார் ஷவர் ஒரு பாக்ஸ், மியூசிக் பாப் ஷவர் 1, மணி பேங்க் ஷவர் 1, ரெயின்போ ஷவர் ஒரு பாக்ஸ் 5 பீஸ் வரும்.
கோல்டன் ஃபால் ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும். 12 ஷார்ட்ஸ் 1, 1000 டிஜிட்டல் வாலா 1, 15 மல்டி கலர் ஷார்ட்ஸ் 1, மேட்ச் பாக்ஸ் ஒரு பாக்ஸ். இதில் 5 பீஸ் வரும். இதில் உங்களுக்கு விருப்பமான ஃபேமிலி பாக்ஸை செப்டம்பர் 15க்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள பேப்பர் ஷாட், ரெயின்போ பேப்பர் ஷாட், ஸ்னோஃபால், மணி பேங்க், எக்கோ ஷாட்ஸ் இந்த 5 வகையான ஃபேன்சி ஷாட்ஸும் முற்றிலும் ஃப்ரீ. MVM Crackersன் தண்டர் ஃப்ளாஷ் திவாலி சேல். 6000 ரூபாய் மதிப்புள்ள 55 வகையான பட்டாசுகள் வெறும் 3000 ரூபாய் மட்டுமே. இந்த டம் டும் டமால் ஃபேமிலி பாக்ஸில் என்னென்ன பட்டாசுகள் இருக்குன்னு பார்க்கலாமா? சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், 12 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், செல்ஃபி ஸ்டிக் ஒரு பாக்ஸ். இதில் 3 பீஸ் வரும். டிஸ்கோ வீல் ஒரு பாக்ஸ், ஸ்னோ பாம் ஒரு பாக்ஸ், பேப்பர் பாம் ஒரு பாக்ஸ், மேஜிக் பாம் ஒரு பாக்ஸ், மணி பாம் ஒரு பாக்ஸ், 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், 100 டிஜிட்டல் வாலா 1, பாம் ராக்கெட் ஒரு பாக்ஸ், ஆர்மி பாம் ஒரு பாக்ஸ், 888 பாம் ஒரு பாக்ஸ், 555 பாம் ஒரு பாக்ஸ், சாட்டா ஒரு பாக்ஸ், சோட்டா ஃபேன்சி பைப் 1, 10 சென்டிமீட்டர் கலர் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், பிஜ்லி 2 பேக்கெட், ஸ்ட்ரைப்டு பிஜ்லி 2 பேக்கெட், மணி பேங்க் 1, பேபி ராக்கெட் 1, ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ், ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒரு பாக்ஸ், கங்கா ஜமுனா ஒரு பாக்ஸ். இதில் 5 பீஸ் இருக்கும். பம்பரம் ஒரு பாக்ஸ், கிரவுண்ட் சக்கரா ஒரு பாக்ஸ். இதில் 10 பீஸ் இருக்கும். பாப்கார்ன் ஒரு பாக்ஸ், 2 இன்ச் ஃபேன்சி பைப் 1, ஸ்கை ஷாட் ஒரு பாக்ஸ், ஏரியல் அவுட் ஒரு பாக்ஸ். இதில் 5 பீஸ் இருக்கும். எலக்ட்ரிக் ஸ்டோன் 2 பாக்ஸ், 7 சென்டிமீட்டர் கலர் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், மியூசிக் பாப் 1, ஃபாக்ஸ் ஸ்டார் 1, 3 இன்ச் லக்ஷ்மி வெடி 5 பேக்கெட், 4 இன்ச் லக்ஷ்மி வெடி 5 பேக்கெட், குருவி வெடி 5 பேக்கெட், பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும். டிஜிட்டல் சோர்ஸா 2 பேக்கெட், பிக் கிரவுண்ட் சக்ரா ஒரு பாக்ஸ். இதில் 10 பீஸ் இருக்கும். கார்ட்டூன் பட்டாசு ஒரு பாக்ஸ், டீலக்ஸ் புல்லட் ஒரு பாக்ஸ். இதில் 10 பீஸ் வரும். மினி புல்லட் ஒரு பாக்ஸ், 1.5 அடி சாட்டை 2 பாக்ஸ், 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், கலர் ஷவர் ஒரு பாக்ஸ், கோல்டன் ஃபால்ஸ் ஒரு பாக்ஸ், 7 ஷாட் ஒரு பாக்ஸ், ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ். இதில் 10 பீஸ் இருக்கும். ஃப்ளவர் பாட் பிக் ஒரு பாக்ஸ், சூப்பர் டீலக்ஸ் 5 பாக்ஸ். ஒரு பாக்ஸில் 10 பீஸ் வரும். 12 ஷாட் 1, 1000 டிஜிட்டல் வாலா 1, 2.5 இன்ச் பைப் 1, 30 ஷாட்ஸ் 1. இதில் உங்களுக்கு விருப்பமான ஃபேமிலி பாக்ஸை செப்டம்பர் 15க்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள பேப்பர் ஷாட், ரெயின்போ பேப்பர் ஷாட், ஸ்னோஃபால், மணி பேங்க், எக்கோ ஷாட்ஸ் இந்த 5 வகையான ஃபேன்சி ஷாட்ஸும் முற்றிலும் ஃப்ரீ. பியூட்டிஃபுல் பிரைட் அண்ட் ஹேண்ட்ஸம் க்ரூம்காக ரூபாய் 7000 மதிப்புள்ள 60 வகையான பட்டாசுகள் கொண்ட தண்டர் பிளாஸ்டர் தல தீபாவளி பேக் வெறும் 3500 மட்டும். இந்த தண்டர் பிளாஸ்டர் தல தீபாவளி ஃபேமிலி பாக்ஸில் என்னென்ன பட்டாசுகள் இருக்குன்னு பார்க்கலாமா? பாம் ராக்கெட் ஒரு பாக்ஸ், செல்ஃபி ஸ்டிக் ஒரு பாக்ஸ், ட்விங்க்லிங் ஸ்டார் ஒரு பாக்ஸ், ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ், 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், கார்ட்டூன் பட்டாசு ஒரு பாக்ஸ், 888 பாம் ஒரு பாக்ஸ், ஃப்ளவர் பாட் பிக் ஒரு பாக்ஸ், ஸ்கை ஷாட் ஒரு பாக்ஸ், கலர் ஷவர், பீகாக் விங்ஸ் கலர் ஷவர், சங்க சக்கரம் ஸ்பெஷல், கங்கா ஜமுனா, பாப்கார்ன், ட்விங்க்லிங் ஸ்டார் 2 பாக்ஸ், 100 டிஜிட்டல் வாலா 1, 10 சென்டிமீட்டர் கலர் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், கோல்டன் ஃபால்ஸ் 1, ஃபோட்டோ ஃப்ளாஷ் 1, 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், ரெட் பிஜ்லி 2 பேக்கெட், ஸ்ட்ரைப்டு பிஜ்லி 2 பேக்கெட், பம்பரம் 1, 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், டிஸ்கோ வீல் 1, மணி பேங்க் 1, சக்கரம் பிக் 1, பேப்பர் பாம், மேஜிக் பாம், மணி பாம், ஸ்னோ பாம், பேபி ராக்கெட், பட்டர்ஃப்ளை, சோட்டா ஃபேன்சி பைப், ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல், ஆர்மி பாம், 12 ஷாட், 2 இன்ச் ஃபேன்சி பைப் 1,
1000 டிஜிட்டல் வாலா 1, 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், சூப்பர் டீலக்ஸ் மேட்ச் பாக்ஸ், 4 இன்ச் லக்ஷ்மி வெடி 10 பேக்கெட், ஃபோக் ஸ்டார் 1, எலக்ட்ரிக் ஸ்டோன் 2 பாக்ஸ், டிஜிட்டல் சோர்ஸா 2 பேக்கெட், டீலக்ஸ் புல்லட் 1, 555 பாம் 1, 7 சென்டிமீட்டர் கலர் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ், 3 இன்ச் லக்ஷ்மி வெடி 10 பேக்கெட், குருவி வெடி 10 பேக்கெட், மியூசிக் பப் மல்டி கலர் 3 பாக்ஸ், மினி புல்லட் 1, 7 ஷாட் 1, ஏரியல் அவுட் 1, 3 பீஸ் பைப் 1, 15 மல்டி கலர் ஷாட் 1, 30 மல்டி கலர் ஷாட் 1, 25 மல்டி ரைடர் கிராக்லிங் ஷாட் 1. இதில் உங்களுக்கு விருப்பமான ஃபேமிலி பாக்ஸை செப்டம்பர் 15க்குள்ள புக் பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள பேப்பர் ஷாட், ரெயின்போ பேப்பர் ஷாட், ஸ்னோஃபால், மணி பேங்க், எக்கோ ஷாட்ஸ், இந்த 5 வகையான ஃபேன்சி ஷாட்ஸும் முற்றிலும் ஃப்ரீ. வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பாக்ஸை கட் பண்ணிக்கிறோம். ஸோ 5000 ரூபா பாக்ஸோட ஃபுல் வீடு தான். ஃபுல்லாக 5000 ரூபா பாக்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது. பாக்ஸ் ஃபுல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம 5000 ரூபா பாக்ஸில் என்னென்ன இருக்குங்கிறத நாங்கள் காட்டிடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 பீஸ் சைரன் ஒரு பாக்ஸ் இருக்குது. கிரவுண்ட் சாக்கரம் டீலக்ஸில் ஒரு பாக்ஸ் இருக்குது. கலர் கோட்டி பார்த்தீங்கன்னா 10 பீஸில் ஒரு பாக்ஸு. ஸ்மோக்கு 3 பீசஸ்ஸு. விசிலிங் ராக்கெட் 10 பீசஸ். பஞ்சவார்னா சொல்லி 7 ஷாட்லேயே இது ஒரு புது மாடலாக போட்டிருக்காங்க. இது ஒரு பாக்ஸு. லோட்டஸ் வீல் ஒரு பாக்ஸு. மேஜிக் பால்ஸ் 3.5 இன்ச் பைப்பு வந்து ஒரு பாக்ஸு. பீகாக் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. 555 பாம் 5 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். 15 cm கம்பி எலக்ட்ரிக்கல்ல 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆர்மி பாம் 5 பீசஸ். டீலக்ஸ் புல்லட் ஒரு பாக்ஸ் 10 பீசஸ்ல. மினி புல்லட் 10 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். போட்டோ பிளாஸ் 5 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். கிட்ஸ் ஸ்பெஷல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பேப்பர் பாம் 5 பீசஸ். கிட்ஸ் ஸ்பெஷல்ல மேஜிக் பாம் 5 பீசஸ். மணி பேங்க் 5 பீசஸ். ஸ்னோ பாம் 5 பீசஸ். 30 cm எலக்ட்ரிக் கம்பி 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை வந்து 5 பீசஸ்ல ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. 100 வாலா டிஜிட்டல்ல ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பம்பரம் வந்து 5 பீசஸ் கொடுத்துருக்காங்க. டிஸ்கோவில் 5 பாக்ஸ். பேபி ராக்கெட் 10 பீசஸ். 10 cm கலர் ஸ்பார்க்கிள்ஸ் 2 பாக்ஸ். 10 cm எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள் 2 பாக்ஸ். 12 cm எலக்ட்ரிக் 2 பாக்ஸ். எல்லாருமே 10 பீசஸ் இருக்கும். 7 cm எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள் 2 பாக்ஸ். கிரவுண்ட் சக்கரம் பிக் 10 பீசஸ் 1. மியூசிக் பாப் வந்து மல்டி கலர்ல 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பாக்ஸ், இது ஒன்று, இது ஒரு பாக்ஸ். மொத்தம் 3மே வந்து டிஃப்ரெண்டான கலர்ஸ் ஃபங்க்ஷனில் கொடுத்துருக்காங்க. 7 cm எலக்ட்ரிக்ல 2 பாக்ஸ். ஃபவுண்டைன் ஐட்டம் ஒரு பாக்ஸ். 1 கிலோ அடியால் பேப்பர் பாம் ஒரு பாக்ஸ். எலக்ட்ரிக் ஸ்டோன் 2 பாக்ஸ். ஸ்டிப்டு பிஜிலி 2 பேக்கெட். ரெட் பிஜிலி 2 பேக்கெட். டிஜிட்டல் சோர்ஸா 2 பேக்கெட். கங்கா ஜோமுனா 5 பீஸ்ல ஒரு பாக்ஸ். ஸ்விங்க்லிங் ஸ்டார் சாட்டா 10 பீஸ்ல 2 பாக்ஸ். ராக்கெட் பாம் 10 பீஸ்ல ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட் ஸ்டிக் 10 பீஸ்ல ஒரு பாக்ஸ். செல்ஃபி ஸ்டிக் 3 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். பாப்கார்ன் 10 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். கார்ட்டூன் 10 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். சோட்டா ஃபேன்சி ஒரு பாக்ஸ். பிளாஸ்டிக் பாம் 10 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் 10 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். ஃபவுண்டைன் ஐட்டம் 5 பீஸ்ல ஒரு பாக்ஸ். மேட்ச் பாக்ஸ் 5 பீஸ்ல ஒரு பாக்ஸ். 888 பாம் 5 பீஸ்ல ஒரு பாக்ஸ். 3 லட்சுமி 10 பேக்கெட். 4 இன்ச் லட்சுமி 10 பேக்கெட். குருவி 10 பேக்கெட். ஃபவுண்டைன் 5 பீஸ்ல ஒரு பாக்ஸ். ஸ்விங்க்லிங் ஸ்டார் 10 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். ஹெலிகாப்டர் 5 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். ஃபவுண்டைன் தான் 5 பீஸ்ல ஒரு பாக்ஸ். சக்கரம் ஸ்பெஷல் 10 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். 2.5 இன்ச் ஃபேன்சி ஒரு பாக்ஸ். மணி பேங்க் ஒரு பாக்ஸ். ஏரியல் அவுட் 5 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். ஸ்கை ஷாட் 5 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். 7 ஷாட் 5 பீசஸ்ல ஒரு பாக்ஸ். ஃபாக்ஸ் ஸ்டார் ஒரு பாக்ஸ். 3 இன்ச் பைப் ஒரு பாக்ஸ். 12 ஷாட் ஒரு பாக்ஸ். 1000 வாலா டிஜிட்டல் 1000 வாலா ஒரு பாக்ஸ். 30 ஷாட் ஒரு பாக்ஸ். 15 ஷாட் மல்டி கலர் ஒரு பாக்ஸ். 25 ஷாட் ரைடர் ஒரு பாக்ஸ். ஸோ இதான் நம்ம 5000 பாக்ஸஸோட ஃபுல் ஐட்டம்ஸையும் நான் வந்து உங்களுக்கு அடுக்கி டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். MVM Crackersஇன் தண்டர் ஃபிளாஷ் திவாலி சேல் 2024. சர்புர் சரவெடி ஃபேமிலி பாக்ஸ் 1500. டமால் டுமில் வானவெடி ஃபேமிலி பாக்ஸ் 2500. டம் டும் டமால் ஃபேமிலி பாக்ஸ் 3000. தண்டர் பிளாஸ்டர் தல தீபாவளி ஃபேமிலி பாக்ஸ் 3500. ரூபாய் 10,000 மதிப்புள்ள 70 வகையான பட்டாசுகள் கொண்ட பிளாக் பஸ்டர் ஃபேமிலி பேக் வெறும் 5000 மட்டும். இதுல உங்களுக்கு விருப்பமான ஃபேமிலி பாக்ஸை செப்டம்பர் 15க்குள்ள புக்
பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள பேப்பர் ஷாட், ரெயின்போ பேப்பர் ஷாட், ஸ்னோஃபால், மணி பேங்க், எக்கோ ஷாட்ஸ் இந்த 5 வகையான ஃபேன்சி ஷாட்ஸும் முற்றிலும் ஃப்ரீ.